மக்களே வணக்கம் and welcome to nandysgoodness. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு இன்ட்ரஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். நான் வாங்கியிருக்க புது ஏர் ஃப்ரையர் பத்தி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். அண்ட் நிறைய பேர் வந்து என்கிட்ட இன்ஸ்டாகிராம்லயும் சரி அண்ட் சில பேர் யூடியூப் கமெண்ட்ஸ்லயும் கேக்குறீங்க ஏர் ஃப்ரையர் ஓடிஜி ஓவன் இது மூணுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ், எது வந்து வாங்கினா பெட்டர் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் வந்து நிறைய பேர் கேட்கறதுனால இந்த வீடியோவில் அது மூணுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் எது எதுக்காக யூஸ் பண்ணுறதுங்கிறத பற்றி உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அண்ட் அது கூட நான் வாங்கின புது ஏர் ஃப்ரையரில் உங்களுக்கு வந்து ஒரு ஈஸியான ஆயிலே இல்லாத கோபி பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். நான் வச்சுருக்க ஏர் ஃப்ரையர் ஓடிஜி இதெல்லாம் நான் தாய்வானில் வாங்கினது, எல்லாமே தாய்வான் பிராண்டு தான். இந்தியாவில் வந்து எந்த பிராண்ட் வாங்குறதுன்ற சஜஷன் வந்து என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா நான் இந்தியாவில் வந்து ஓடிஜி வாங்கி யூஸ் பண்ணதில்லை. தெரியாமல் ஒரு விஷயத்தை என்னால் ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. மைக்ரோவேவ், ஓடிஜி அண்ட் ஏர் ஃப்ரையர் இது மூணுத்தோட யூசஸ் அண்ட் எது வாங்கினா பெஸ்ட்டுங்கிறது கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எந்த பிராண்ட் வாங்குறதுன்றதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் கேட்டோ இல்லை அமேசான் ரிவ்யூ பார்த்தோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்னோட புது ஏர் ஃப்ரையர் பற்றி பார்க்கலாம். இது வந்து குக் பவருங்கிற ஒரு தாய்வான் பிராண்டு. ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணேன். இது வந்து 6 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2080 இந்தியன் ரேட்டுக்கு கன்வெர்ட் பண்ணுன்னா இன்ட்டு 2.6 பண்ணிக்கோங்க. இதில் வந்து என்னெல்லாம் குக் பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிக்கன், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், கேக், பீஸா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏர் ஃப்ரையரோட யூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கிற எல்லா பொருளையும் இதில் ஜஸ்ட்டு 2 டீஸ்பூன் எண்ணெயில் வந்து பண்ணிடலாம். அதுதான் ஏர் ஃப்ரையரோட மெயின் யூஸ். ஓப்பன் பண்ணால் ஒரு பேஸ்கெட் வருது பார்த்தீங்களா, இதில் தான் நம்ம ஃபுட்டை ப்ளேஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இதை நம்ம தனியாக ரிமூவ் பண்ணி வாஷ் கூட பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்குல்ல, இது வந்து ஃபுட்டை வந்து நல்லா கிறிஸ்பி ஆக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த பேஸ்கெட் மேலே டைரெக்டாக ஃபுட்டு வைக்காமல் நீங்கள் அலுமினியம் ஃபாயில் இல்லை பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்கெட் நம்ம புல் பண்ணோம் இல்லையா, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காயில்ஸ் இருக்கும். ஏர் ஃப்ரையரில் நம்ம வைக்கிற ஃபுட் வந்து எப்படி குக் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே மேலே இருக்க இந்த ஹீட்டிங் காயில்ஸ் வந்து ஹீட் ஆகி அதுலேருந்து வர சூடு மூலமாக தான் ஃபுட் வந்து குக் ஆகுங்க. ஓடிஜி, ஓவன், ஏர் ஃப்ரையர் இது மூணும் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். டிஃப்ரென்ஸ் வந்து நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த ஏர் ஃப்ரையர் கூட எனக்கு என்னெல்லாம் வந்துச்சுன்னு காமிக்கிறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி குக் பவருங்கிற பிராண்டுங்க. ஸோ ஒரு ரெசிபி புக் வந்து கூட அமைச்சிருந்தாங்க. ஏர் ஃப்ரையர் வச்சு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு அந்த புக்கில் நிறைய ரெசிபீஸ் இருந்துச்சு. ஆனால் சோக கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெசிபீஸ் எல்லாம் சைனீஸில் தான் இருந்துச்சு. நிறைய ரெசிபீஸ் இருந்துச்சு. எந்தெந்த ரெசிபிக்கு என்ன டெம்பரேச்சர் வைக்கணுங்கிறதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. நம்ம கூகுள் டிரான்ஸ்லேட் வச்சு டிரான்ஸ்லேட் பண்ணி கூட பார்த்துக்கலாம். அண்ட் இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா சில அசசரிஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸா பேன். ஸோ நம்ம பீஸா வந்து இதில் வச்சு கூட ஏர் ஃப்ரையரில் பேக் பண்ணி எடுக்கலாம். அண்ட் அடுத்து வந்து இந்த தந்தூரி, கிரில் சிக்கன் அதெல்லாம் பண்ணுறதுக்காக ஸ்கியூவர்ஸ், அப்புறம் வந்து ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. அங்கே 2 குச்சி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஸ்கியூவர்ஸ். அதை நான் இன்னும் அந்த ஸ்டாண்ட்லேருந்து தனியாக எடுக்கலை. அதில் வந்து நம்ம சிக்கன்லாம் அப்படியே இன்சர்ட் பண்ணி வந்து கிரில் இல்லை தந்தூரி அதெல்லாம் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் இன்னொரு ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் நம்ம வந்து கிரில்லிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பேன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏர் ஃப்ரையரில் நம்ம கேக்கெல்லாம் கூட பேக் பண்ணலாம். இப்போ பேக்டு பாஸ்தா அதெல்லாம் செய்கிறதுக்கு இந்த பேன் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம உள்ளே வச்சுட்டு ஒரு நோ ஆயில் கோபி பக்கோடா வந்து ஏர் ஃப்ரையர் வச்சு செஞ்சு காட்டுறேன். காலிஃப்ளவர் வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம மேரினேஷன் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி ஏர் ஃப்ரையரை வந்து நம்ம ப்ரீஹீட் பண்ணிடலாம். ப்ரீஹீட் ஆகிற நேரத்திலே வந்து நம்ம மேரினேஷன் வந்து முடிச்சிடலாம். ஒரு சைடு வந்து டெம்பரேச்சர் இருக்குது, இன்னொரு சைடு வந்து டைம் இருக்குது. அதே மாதிரி நிறையா மோட்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பீஸா பண்ணணும் அப்படின்னா பீஸா மோட் செலக்ட் பண்ணாலே போதும், அந்த டெம்பரேச்சர் வந்து அதுவே செட் பண்ணிக்கும். நான் 180 டிகிரி செல்சியஸில் 15 மினிட்ஸ் வச்சு ப்ரீஹீட் பண்ண போகிறேன். இது ப்ரீஹீட் ஆகிருக்கும் போது ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் உப்பு, மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை போட்டு கரெக்டாக ஒரு 2 to 3 மினிட்ஸ் பாயில் பண்ணால் போதுங்க. கம்ப்ளீட்டாக குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதில் வந்து எதாவது பூச்சி அதெல்லாம் இருந்துச்சுன்னா போகிறதுக்காக தான் 2 to 3 மினிட்ஸ் போதும். அது பாயில் ஆகிற டைம்லேயே நம்ம மேரினேஷன் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இந்த கப் அளவுக்கு 1 கப் அளவுக்கு நான் கடலை மாவு, 1/2 கப் அரிசி மாவு, 1/2 கப் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆனால் அது கூட மசாலாக்காக பார்த்தீங்கன்னா
1.5 டீஸ்பூன் கிட்ட சில்லி பவுடர், ஒரு சின்ன டீஸ்பூன் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், அது வந்து கலருக்காக தான், தேவையில்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, அது கூட வந்து ஒரு 1/2 லெமனோட ஜூஸ் வந்து சேர்த்துக்கிறேங்க. அது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு திக்கான பேட்டரை நம்ம கரைச்சிக்கலாம். பேட்டர் வந்து எந்த அளவுக்கு திக்காக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர் அதில் போட்டதுக்கப்புறம் காலிஃப்ளவர் வந்து அதில் நல்லா கோட் ஆகணும். அதனால் பேட்டர் வந்து திக்காக கரைச்சிக்கோங்க, தண்ணியாக இருக்கக்கூடாது. சுடு தண்ணியில் போட்ட காலிஃப்ளவரை வந்து எடுத்து அதில் இருக்க தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து நம்ம ஸ்டெயின் பண்ணிடலாம். காலிஃப்ளவரை வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க பேட்டரோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கடைசியாக மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதே மேரினேஷனை நீங்கள் அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சாலுமே பகோடா ரொம்ப நல்லா வரும். நம்ம எண்ணெயில் பொரிக்காமல் ஏர் ஃப்ரையர் யூஸ் பண்ணுறதால ஒரு 1-2 டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏர் ஃப்ரையர் வந்து ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஃப்ரையிங் பேஸ்கெட்டில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வந்து பேட்ச் பை பேட்சாக கூட போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். நான் வந்து சிங்கிள் பேட்ச்லேயே இன்றைக்கி போட போகிறேன். கீழே வந்து அலுமினியம் ஃபாயிலோ இல்லை இந்த பார்ச்மெண்ட் பேப்பர்லாம் போட்டு கூட நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணலாம். நானாக டேரெக்டாக தான் சேர்க்குறேன். ஃப்ரையிங் பேஸ்கெட்டில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நான் அதை ஏர் ஃப்ரையர் உள்ளே வச்சுட்டு 180 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ் வைக்க போகிறேன். 10 மினிட்ஸ் கழித்து ஃப்ரையிங் பேஸ்கெட் எடுத்து லைட்டாக ஷேக் பண்ணிவிட்டு திருப்பி உள்ளே வைங்க. நான் வந்து ஒரு ஃபோர்க்கு வச்சு இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுறேன். திருப்பியும் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வைக்கிறேங்க. வச்சுட்டு எடுத்து பார்த்தா 70% நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிருந்துச்சு. திருப்பியும் லைட்டாக இதை ஷேக் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுட்டு இந்த டைம் வந்து நான் டெம்பரேச்சரை வந்து 200 டிகிரி செல்சியஸ்க்கு மாற்றுறேன். ஏன்னா அந்த ஃபைனல் கொஞ்சம் வந்து நல்லா கிறிஸ்பாக கோல்டன் கலரில் வரதுக்கு. ஸோ 200 டிகிரி செல்சியஸில் வந்து ஒரு 5 to 6 மினிட்ஸ் வச்சா போதும், நல்லா கிறிஸ்பாகி சூப்பராக ரெடி ஆகிடும். ஜஸ்ட்டு 2 டீஸ்பூன் ஆயிலில் நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக கோபி பகோடா வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி ஆனியன் பகோடா கூட பண்ணலாம். நீங்கள் எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறது எல்லாத்தையுமே வந்து ஏர் ஃப்ரையரில் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். உங்களுக்கு இந்த ஏர் ஃப்ரையர் ரெசிபிஸ்லாம் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், நான் இன்னும் நிறையா வந்து ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் என்னோடய ஓடிஜி வந்து பார்க்கலாம். ஓடிஜியோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஓவன் டோஸ்டர் கிரில்லர். இதை வந்து கன்வென்ஷனல் ஓவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சம்போங்கிற பிராண்டுங்க. சம்போங்கிற பிராண்ட் வந்து தாய்வானில் ஒரு ஃபேமஸான பிராண்டு. ஓடிஜி ஓவன் அதெல்லாம் வெளியே பார்க்க வந்து நல்லா இருந்தாலும் உள்ளே வந்து சில கரைகள் இருக்க தான் செய்யும். நம்ம தந்தூரி கிரில் டிக்கா அதெல்லாம் பண்ணும்போது சில கரைகள்லாம் ஒட்டிக்கும், எவ்வளோ தொடச்சாலும் வந்து போகாது. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பார்ட்டிஷன் மாதிரி இருக்கு இல்லையா, இது 4லேயும் வந்து நம்ம ட்ரே வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஓடிஜி கூடயும் வந்து ஜென்ரலாக இந்த அசரிஸ்லாம் கொடுப்பாங்க. 2 ட்ரே கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ட்ரே, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கிரில்லாம் பண்ணுற மாதிரி ஒரு ஒயர் ரேக் மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஓடிஜிலேருந்து சூடாக இருக்கும் இல்லையா பிளேட், அதை வெளியே எடுக்கிறதுக்காக அந்த ஹேண்டில் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி வந்து நீங்கள் பேக்கிங்லாம் பண்ணணும் அப்படின்னா வந்து நீங்கள் பேக்கிங் வெசல்ஸ்லாம் தனியாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஓவன் டோஸ்டர் கிரில்லரில் வந்து நீங்கள் கிரில் சிக்கன், தந்தூரி, ஃபுல் சிக்கன் ரோஸ்ட்டு, பேக்கிங் அந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கலாம். ஓடிஜி உள்ளே பார்த்தீங்கன்னா மேலே 2 ராடு இருக்குது, கீழே 2 ராடு இருக்குது பார்த்தீங்களா. ஏர் ஃப்ரையர் மாதிரியே தாங்க இதுவும். அந்த ராடு வந்து ஹீட் ஆகி அந்த ஹீட்டில் தான் ஃபுட்டை வந்து குக் பண்ணும். நான் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் மாடல் ஓடிஜி. இதில் பார்த்தீங்கன்னா 3 மோடு இருக்குது. இன்னும் அட்வான்ஸ்டெலாம் உங்களுக்கு நிறையா மோட்ஸ் இருக்கும். 2 லைன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து 2 ராடுமே வந்து ஹீட் ஆகும். ஒரு லைன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மேலே ஒரு லைன் இருந்தால் மேலே இருக்க அந்த ராட் ஹீட் ஆகும், கீழே ஒரு லைன் இருந்தால் கீழே இருக்க அந்த ஒரு ராட் ஹீட் ஆகும். நான் எப்போவுமே வந்து இந்த 2 லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மோடில் தான் வச்சுருப்பேன். இப்போ தந்தூரி சிக்கன்லாம் பண்ணும் போது நம்மளுக்கு மேலே அந்த ஒரு லேயர் மட்டும் லைட்டாக பிளாக் ஆகி சாராகி வரும் இல்லையா, அந்த டைமில் வந்து நம்ம மேலே இருக்கிற ராடை வந்து ஹீட் பண்ணி எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நேரம் வச்சோன்னா நம்மளுக்கு அந்த ஃபினிஷ் வந்து கிடைக்கும். இன்னும் நிறையா மாடர்னான ஓடிஜிலலாம் பார்த்தீங்கன்னா நிறையா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மோட்ஸே இருக்கும். தந்தூரி, கிரில், பேக்கிங் அந்த மாதிரி தனித்தனி மோட்ஸே கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் செட் பண்ணாலே போதும். மேலே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் இருக்கும், ஸோ டிகிரி செல்சியஸில் தான் இருக்குது. அண்ட் கீழே வந்து டைம் இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம மைக்ரோவேவ் பற்றி பார்க்கலாம். மைக்ரோவேவ் அவன் வந்து நான் வாங்கலைங்க, ஹவுஸ் ஓனரே தான் கொடுத்துருந்தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சம்போங்கிற பிராண்டு தான். மேலே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் இருக்குது, கீழே வந்து டைம் இருக்குது. சைனீஸில் வந்து டெம்பரேச்சர் கொடுத்துருக்காங்க, ஹை, மீடியம், லோ அந்த மாதிரி. நம்ம இது வரைக்கும் பார்த்த ஓடிஜி ஏர் ஃப்ரையரோட மைக்ரோவேவ் வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஃபுட்டை குக் பண்ணிவிடுங்க. ஆனால் பேக்கிங், கிரில்லிங், தந்தூரி அதுக்கெலாம் மைக்ரோவேவ் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் கிடையாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோவேவ் அந்தளவுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். பெரும்பாலும் வந்து ஆறுன ஃபுட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து திருப்பியும் ஹீட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
அப்பளம் வத்தல் அதெல்லாம் மைக்ரோவேவில் ஒரு 20 செகண்ட்ஸ் வந்து நீங்கள் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா எண்ணெயே இல்லாமல் பொரிஞ்சிடும். உருளைக்கிழங்க பாயில் பண்ணி எடுக்கலாம். மக் கேக், மக் பீஸா, சிம்பிளாக சில ஸ்வீட்ஸு, சிம்பிளாக வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு பொரியல்லாம் கூட மைக்ரோவேவில் பண்ணலாம். ஆனால் நான் வந்து பெரும்பாலும் இதை யூஸ் பண்ணாததுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மைக்ரோவேவ் ஓவனில் சைடில் உங்களுக்கு 2 ஹோல்ஸ் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதுலேருந்து வர மைக்ரோவேவ் ரேடியேஷனால தான் இந்த மைக்ரோவேவ் ஓவனில் ஃபுட் வந்து குக் ஆகுது. ஓடிஜி ஏர்ஃப்ரையர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்து அந்த ஹீட் ஆகி தான் குக் ஆகுது, அதனால தான் அது ஸ்லோவாக இருக்குது. இது வந்து மைக்ரோவேவ் ரேஸால் குக் ஆகிறதுனால ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. அது நம்ம ஹெல்த்துக்கு வந்து நல்லது கிடையாது. நான் சொன்ன மாதிரி சில விஷயத்துக்கு நீங்கள் எப்போயாச்சும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெகுலராக யூஸ் பண்ணுறது வந்து ரெக்கமெண்டபிள் கிடையாது. அண்ட் மைக்ரோவேவில் வந்து எப்போவுமே வந்து நீங்கள் கிளாஸ் கண்டெய்னர்ஸ் இல்லை வந்து மைக்ரோவேவ் சேஃப் வெசல்ஸ் வந்து கிடைக்கும், அதை தான் யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ வந்து மைக்ரோவேவ், ஓடிஜி, ஏர்ஃப்ரையர் அப்படின்னா என்னென்னு உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது 3ஓட யூசேஜ் அண்ட் எது வந்து பெஸ்ட் அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மைக்ரோவேவ் பற்றி பார்த்துடலாம். இந்த பேக்கிங், கிரில்லிங் அதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து மைக்ரோவேவ் வந்து செட் ஆகாதுங்க. ஃபுட்டை வந்து ஹீட் பண்ணி எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்கு தான் வந்து இது அதிகமாக யூஸ் ஆகும். மைக்ரோவேவ் அவன் வந்து ஃபுட்டை குக் பண்ணுறதுக்கு வந்து மைக்ரோவேவ் ரேஸ் தான் யூஸ் பண்ணுது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து நம்ம ஹெல்த்துக்கு அந்தளவுக்கு நல்லது இல்லைங்க. ஓடிஜி கேக்ஸு, கப் கேக்ஸ், மஃபின், கிரில் சிக்கன், தந்தூரி சிக்கன் இப்படி எல்லாமே வந்து ஓடிஜியில் பண்ணலாம். ஏர் ஃப்ரையரில் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கிற ஃபுட் ஐட்டம்ஸ் கூட நீங்கள் வந்து ஓடிஜியில் பண்ணலாம். ஏர் ஃப்ரையரில் வர அளவுக்கு கிறிஸ்பி அண்ட் ஜூஸியாக இருக்காது, ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து டீப் ஃப்ரை பண்ணுறது எல்லாமே ஓடிஜிலையும் பண்ணலாம். அதான் ஓடிஜிலே எல்லாமே பண்ணலாமே, அப்புறம் எதுக்கு ஏர் ஃப்ரையர் வாங்குனீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஷின் வரலாம். என்னோட யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா கூட நான் எண்ணெயில் பொரிக்கிற மாதிரி இது வரைக்கும் ஒரு ரெசிபிஸ் கூட பண்ணியிருக்க மாட்டேங்க. நான் மோஸ்ட்டாக எண்ணெயில் வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதே வந்து அவாய்ட் பண்ணுவேன். முடிஞ்ச அளவுக்கு நான் அவாய்ட் பண்ணிடுவேங்க. ஆனால் சம்டைம்ஸ் தினேஷ்க்கு கிரேவிங்ஸ் இருக்கும், வீக்கெண்ட் டைம்ஸில் எனக்கும் கிரேவிங்ஸ் இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏர் ஃப்ரையர் வாங்கினேன். ஓடிஜியில் பண்ணுற அளவுக்கு கேக்ஸ்லாம் வந்து ஏர் ஃப்ரையரில் பர்ஃபெக்டாக வராது. ஓடிஜிலையும் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கலாங்க, ஆனால் ஏர் ஃப்ரையரில் வர அளவுக்கு கிறிஸ்பியாக ஜூஸியாக வராது. இது தாங்க ஓடிஜிக்கும் ஏர் ஃப்ரையருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. இது 3ல் வந்து எது பெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓடிஜி தான். ஓடிஜியே நீங்கள் எல்லா பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏர் ஃப்ரையர் அளவுக்கு கிறிஸ்பியாக வராதுன்னு தான் சொன்னேனே தவிர கிறிஸ்பியாக வராதுன்னு நான் சொல்லலை, கிறிஸ்பியாக தான் வரும். ஸோ இப்போ நீங்கள் புதுசாக வந்து எதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஓடிஜி தான் பெஸ்ட் ஆப்ஷன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட நிறையா டவுட்ஸை கிளியர் பண்ணியிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களோட ஃபீட்பேக் மறக்காமல் கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட இன்ஸ்டாகிராம் இல்லை ஜிமெயிலையும் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட்டில் ரெசிபியோட மீட் பண்ணுறேன். ஸ்டே ஹாப்பி, கீப் ஸ்மைலிங், பாய்.